பேக் டு என்எஃப்டி கேமிங் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ராங்க் கால் ஏர்டெல் கம்பெனிக்கு ப்ராங்க் கால் ஒன்று பண்ணியிருந்தாங்கன்னா நாங்கள் கிடையாது, நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பண்ணி இது பண்ணாங்க. பண்ணி எங்கள் இது மாதிரி இப்போ உங்கள் வீடியோ சேனலில் போடுங்க இது பண்ணோன்னு நீங்கள் அது பண்ணுங்கள். அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஃப்ரெண்டோட சேனல் லிங்க்கு கொடுத்துருக்கணும், மறக்காமல் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்டில் போய் இந்த மாதிரி நாங்கள் என்எஃப்சி கேமிங்லேருந்து இது பண்ணி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம ஃப்ரெண்டு தான் இது பண்ணிகிட்ருக்காங்க, சேனல் விட்டே போகிறேன் அப்படின்னு. சரி நீங்கள் வாங்க அந்த ஆடியோக்குள்ளே போய் கேட்டு ஃபன் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் உங்கள் சேனலுக்கு வேணால் கூட அந்த ஆடியோவை MP3 வழியாக காப்பி பண்ணி கூட போட்டுக்கோங்க. வாங்க ஆடியோக்குள்ளே போ. வணக்கம் சார். தொடர்பான கேள்விகளை கேட்டு அறிந்து கொள்ளலாம் சார். மேடம், ஏர்டெல் கம்பெனிக்காரங்களா மேடம்? ஆமாங்க சார். சரிங்க சார். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு மதியானம் ஒரு 2 மணியா போல மாப்பிள்ள ஒரு 1:45 போல மாப்பிள்ள ரூம் வச்சு கூப்பிட்டான். தொடர்பான கேள்விகளை கேளுங்க சார். மேடம் ப்ரீபேர் மேடம், ரூம் வச்சு கூப்பிட்டாங்க. தகவல்கள் எதுவும் எங்களுக்கு கொடுக்கப்படுது மேடம். நெட்டு தான் மேடம் சொல்லிருக்கேன், கொஞ்ச நேரம் நீங்க கேளுங்க, உடனே கேட்டு போங்க. இந்த மாதிரி மாப்பிள்ள ரூம் வச்சு கூப்பிட்டா மேடம், நானும் போனேன் மேடம். போனவங்க இது மாதிரி நம்ம பொத்து போகுது கிளாக் டவர் இருக்குல்ல மேடம், கிளாக் டவர் அங்க ரவுண்டு கொடுத்தாங்க மேடம். மொத்தம் 13 ரவுண்டு போட்டு அன்லிமிட்டட் குழுவால் போட்டிருந்தேன் மேடம். போன இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம மேலேயே கொஞ்சம் டப், அவனும் நல்லா டப்பு நானும் டப்பா உழுது விளையாண்டுக்கிறேன் மேடம். சார். அது ஏரியா சர்வர் ப்ராப்ளம் சார். மாப்பிள்ள ரூம் வச்சு கூப்பிட்டேன் மேடம், நானும் போனேன் மேடம். போனவங்க இது மாதிரி நம்ம பொத்து போகுது கிளாக் டவர் இருக்குல்ல மேடம், கிளாக் டவர் அங்க ரவுண்டு கொடுத்தாங்க மேடம். மொத்தம் 13 ரவுண்டு போட்டு அன்லிமிட்டட் குழுவால் போட்டிருந்தேன் மேடம். போன இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம மேலேயே கொஞ்சம் டப், அவனும் நல்லா டப்பு நானும் டப்பா உழுது விளையாண்டுக்கிறேன் மேடம். சார். அது ஏரியா சர்வர் ப்ராப்ளம் சார். மேடம் நான் சொல்றேன், சர்வர் கிளாக் டவர் ஏரியாவே கிடையாது மேடம். ஏய் இங்க பாருங்கடா, நீங்க சிரிச்சுட்டு இருக்காங்க. கிளாக் டவர் எங்க ஏரியாவே கிடையாது மேடம், சரிங்களா? நான் அடிக்கிறேன், குழுவாடு விழுவ மாட்டேங்குது. நான் 999 கட்டிக்கிட்டே இருக்கு. அரை மணி நேரம் கழிச்சு விழுவுது. ஒண்ணு நீங்க நெட்டை ஒழுங்கா கொடுங்க, இல்லன்னா திரும்பி ரூம் கார்டு கிரியேட் பண்ணி கொடுங்க. 2 லட்சம் பண்ணி கொடுங்க, எனக்கு பண்ணி கொடுங்க. மேடம் நான் காத்திருக்க நேரம் இல்லை எனக்கு. நான் மாப்பிள்ள ரூம் மேட்ச் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், பிரிண்டிங் போய் பிரிண்ட் அடிக்கணும். மேடம் நான் காத்திருக்க நேரத்துல தான் ஹெட்செட் அடிக்கிறேன் மேடம், பின்னாடி வந்துடுறேன் மேடம் சுத்திக்கிட்டு. நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க டக்குனு. எனக்கு முதல் வேலை குழுவா விழுவ மாட்டேங்குது. அவன் போன் பண்ணிட்டு நான் ரிவ்யூ கொடுக்குறேன் ஓட்டுறான் மேடம். இப்ப எனக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிருக்கீங்க ஏர்டெல் கம்பெனி. ஒண்ணு எனக்கு ஃப்ரீ ஃபயர் நெட் ஒழுங்கா கொடுங்க. நாம அந்த பச்சை கலர் குழுவால் தெரியுமா, பச்சை கலர் குழுவால் 300 டைமண்ட். ஐயா நீங்க இப்பெல்லாம் பேசக்கூடாது மேடம், மன்னிக்காதுக்கு. நீங்க வயசுல பெரிய ஆளு, எங்கிட்ட மன்னிப்பு இதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. எனக்கு ஒண்ணு நீங்க நெட்டை ஒழுங்கா கொடுங்க, இல்லன்னா ஏதாச்சும் பண்ணி கொடுங்க. நான் வேற மாதிரி ஆகி போயிடும், பிரச்சனை ஆகி போயிடும். அவன் டபுள் சாக்சன் தூக்கிட்டு வந்துடுறேன். எம்பி பாட்டி ஸ்கின் எல்லாம் வச்சிருக்கேன் மேடம், இதெல்லாம் எதுவும் பண்ண முடியல மேடம். நீங்க நெட்டு அவன் நெட்டை குறைச்சு விடுங்க, இல்லாட்டி என் நெட்டை அதிகமா பண்ணி விடுங்க. 2 லட்சம் பண்ணி விடுங்க, டக்குன்னு பண்ணி கூப்பிடுங்க மேடம். நீங்க வருந்த வேணாம் மேடம், நீங்க வருந்ததுக்கு இங்க வேலையே கிடையாது. இங்க எனக்கு நெட்டு நீங்க ஒழுங்கா பண்ணி கொடுங்க, டக்குன்னு பண்ணி கொடுங்க. சார் உங்க ப்ராப்ளத்தை சரி செய்யறதுக்காக தான் சார் நம்ம நிறுவனம் இருக்கு. சீக்கிரம் உங்க ப்ராப்ளத்தை சரி செய்யலாம் சார். உங்க சர்வர் ப்ராப்ளம் தான் சார் காரணம், அதை சீக்கிரம் சரி பண்ணிடலாம் சார். சொல்லிக்கிட்டே இருக்கீங்கல்ல, இதுக்கு முன்னாடி பங்காளி ரமேஷ் அட்டன் பண்ணாப்புல பண்ணி தரேன் அப்படியே ரொம்ப ஆப்லைன் போய்க்கு இருக்கு. நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க, இல்லாட்டி நான் கம்பெனி நேரம் பண்ணிக்கலாம். நான் ஜியோ மாத்திக்கிறேன் மேடம், என் பையனுக்கு தான் ஜியோ தான் வச்சிருக்கீங்க, நான் ஜியோ கூட மாறிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாடிக்கையாளர்களுக்கு பூர்த்தி செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் சார் நம்ம நீங்க இப்படி பேசிக்கிருக்காங்க. எனக்கு நீங்க ஏதாச்சும் டக்குன்னு பண்ணி விடுங்க, நான் அடுத்த ரூம் கார்டு போடணும். வேற இந்த வாரம் அப்டேட் விடுறாங்க, நான் பார்த்து பண்றேன். நீங்க டக்குனு எனக்கு நெட்டை மட்டும் கூட்டி கொடுங்க மேடம். தேங்க்யூ மேடம். போன வைக்கிறேன் மேடம், நெட்டை டக்குனு ரெடி பண்ணணும், இப்போ நெட்டை ரெடி பண்ணணும். அடுத்த அழைப்புல உங்களுக்கு எல்லாம் சரிபார்க்கப்படும் சார். தேங்க்யூ சார். எல்லாருமே அந்த காய்ஸ் எல்லாரும் அந்த ப்ராங்க் காலில் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய பேருக்கு ஃபன்னாக இருக்கும், நிறைய பேருக்கு ஃபன் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கேட்பீங்க, ஏன்டா அவங்களுக்குலாம் வேலை இருக்காதான் இது பண்ண மாட்டிங்களான்னு. வேலை இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டுருக்கீங்க. நிறைய பேர் கேட்கலாம், கேட்காம கூட இருப்பீங்க. ஸோ கேட்குறவங்களுக்கு இல்லை இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அது இந்த மாதிரி ப்ராங்க்குன்னு சொல்லி எவ்வளோ பேர் நிறைய வாட்டி பண்ணியிருக்காங்க. இது சும்மா நாங்கள் பண்ணதுக்கு பேர்லாம் ப்ராங்க் தொல்லை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் எல்லாம் இது கிடையாது. அப்புறம் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் அந்த சேனலில் போய் ஃபாலோ பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்னு ஆப்ஷன் கொடுத்துருங்க. இதோட அடுத்த வீடியோ அப்புறம் கமெண்டில் அடுத்தது என்ன ப்ராங்க் கால் வேணும், வோடாஃபோன் ப்ராங்க் கால் அதில் ஜியோவா என்ன ப்ராங்க் கால் வேணும்னு நீங்களே சொல்லுங்கள். அடுத்தது பக்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ வரும், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். டாட்டா பை பை, லவ் யூ ஸோ மச்.